Tomorrow, practice. Actually, the second ever. 150 is the rank, second unit. And one more factor, you may keep the rest of it in the area. So, Tamil Nadu is the success on the youngest unit. So, it's just 23 years of age. So, according to the departing and I think that's not that age. So since the film வந்து ரொம்ப க்ளோஸா வரதுனால I thought an interactive session பண்ணலாம். சோ எல்லாருமே இது ஒரு சீரியஸா பண்ணா பாத்துக்கிட்டீங்க. அவர் வந்து அவருடைய strategy is clear. They keep prepared. What is his option subject? One of the materials here for quality institutes. So, now follow up on the vision IS test series. There are 30 tests. So, that is the number of tests. You have to follow a schedule for that. Until, because you have materials, you have already experienced and you know that. Finally, the most important thing is test series. Because a lot of candidates miss out on that. Waiting for that, you know, to complete the syllabus and then give test series. So, do as many test series as possible. Like if you are doing 30 test series, like 3000 questions are in your hand. And whenever you do test series, form a group of 2 or 3 people, finish the test in 2 hours and discuss for, you know, 4 to 5 years. We write the test for 2 hours. But that's the most important thing. So 4 hours, over a question, you know, you logic use panni crack panna, na logic use panni crack panna. So the discussion will be very very helpful. So basically your final exam neenga panna pogumbodhu your friend sonna logic da vandu will help you crack this exam, I mean that question right there. So that is the most important thing. Vera or chinna chinna vishayam na idala ungalku like therinjirukalam, but idu na follow pannadunnu ungalku solren. So the basic strategies vandu attempt as many questions as possible, as many questions. Like if I attempted 99 questions this prelims, so you should attempt as many questions as possible. Time vandu first, you have to split your time. 50 minutes ke na first 50 questions panna poren, innor 50 minutes ke na second 50 questions panna poren. So adhu idu solradhukku munadi UPSC pathina ennoda or general opinion vandu, it is a very very strategical exam. It is not an exam of knowledge, it is an exam of complete strategy. That is what I believed in and it has worked for me to some extent. So it is a complete exam of strategy na adhu or max problem solve panna poren mari illa or enna solradhu or match velada pora mari ipo rendu players velaadranga yaar jeikira appadina இவனுக்கு வந்து இங்க எங்க போட்டா இப்படி விளாடுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியோட நம்ம அப்ரோச் பண்ணுவோம். அதோடதான் இந்த எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க டிவைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா யூ கேன் யூனோ கம் த்ரூ இட். ஸோ ப்ரிலிம்ஸ்க்கு ஸ்ட்ராட்டஜி அது மாதிரி சொன்ன மாதிரி எக்ஸாம் அப்ரோச் பண்ற ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபர்ஸ்ட் 50 மினிட்ஸ்க்கு 50 க்வெஸ்டன்ஸ், நெக்ஸ்ட் 50 மினிட்ஸ்க்கு 50 க்வெஸ்டன்ஸ். பாக்கி வந்து 55 கூட வச்சு அது 50 க்வெஸ்டன்ஸ் க்வெஸ்டன் 50 மினிட்ஸ்ங்கிறது க்வெஸ்டன்ஸ் பார்க்கறதுக்கு 5 மினிட்ஸ் யூ ஹேவ் டு கீப் ஃபார் பப்ளிங். ஸோ க்வெஸ்டனை ரீட் பண்ணிட்டு பபுள் பண்ணக்கூடாது, ஐ மீன் பண்ணல நான் க்வெஸ்டனை ரீட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஐ நோ மார்க் 50 க்வெஸ்டன்ஸ் இன் மை க்வெஸ்டன் பேப்பர் அண்ட் தென் 5 மினிட்ஸ்ல ஐ பபுள் எவ்ரிதிங் கண்டினியூஸ்லி. அண்ட் ஒவ்வொரு க்வெஸ்டனை பார்க்கும்போதும் த மொமெண்ட் யூ சீ தட் க்வெஸ்டன் யுவர் ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் தட் சுட் பி வாட் எவர் ஹேப்பன்ஸ் ஐ எம் சம்ஹவ் கோயிங் டு கிராக் திஸ் க்வெஸ்டன்.
இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் வாட் எவர் ஹேப்பன்ஸ் ஐ அம் டெஃபினெட்லி கோயிங் டு கிராக் திஸ் கொஸ்டின். அந்த மைண்ட் செட்டோட நீங்க எவ்வளோ கொஸ்டினையும் அப்ரோச் பண்ணணும். அப்போ வந்து என்ன ஆகும்னா யூ இன்வெஸ்ட் அ லாட் ஆஃப் டைம் தட் வில் பவர் டு கிராக் த கொஸ்டின் இட்ஸ் வில் ஹெல்ப் யூ சம்ஹவ் ஃபைண்ட் இட்ஸ் ஏதாவது ஒரு லாஜிக் எப்படியாவது இங்கே கண்டுபிடிச்சி தட் வில் பவர் டு கிராக் த கொஸ்டின். ஏன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஷுவராக தெரிஞ்ச கொஸ்டின் 100 இன்னொரு 30-35 அவ்வளோதான் ஷுவராக தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே நம்ம கெஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த வில் பவர் டு கிராக் த கொஸ்டின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இஃப் யூ இன்வெஸ்டட் சம் டைம் இன் இட், அதாவது ஒரு 1 or 2 minutes இஃப் யூ இன்வெஸ்டிங் இன் அ கொஸ்டின், அதை மார்க் பண்ணாமல் வந்துடாதீங்க. ஏன்னா 2 minutes ஒரு 1 minute இன்வெஸ்ட் பண்ணி ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு டிக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கொஸ்டின் பற்றி யோசிக்கவே வேணும். ஏன்னா திருப்பி போயிட்டு வென் யூ கமிங் பேக் அகெயின் இட் இஸ் டெஃபினெட்லி அ வேஸ்ட் ஆஃப் டைம் அண்ட் யுவர் மைண்ட் இஸ் யூ நோ ஸ்விட்சிங் பிட்வீன் டூ ஆல்டர்னேட்டிவ் கண்டென்ட்ஸ் விச் யூ திருப்பி யூ ஹவ் ஆல்ரெடி கான் த்ரூ அ ப்ராசஸ். ஒரு 1 minute யோசிச்சுட்டு திருப்பி அடுத்த கொஸ்டின் போயிட்டு அகெயின் யூ ஆர் கமிங் பேக் டு தி சேம் கொஸ்டின் பண்ணும்போது திருப்பி உங்களுக்கு தேவையில்லாத டைம் வேஸ்ட். ஸோ இதான் ஸ்டார்ட் ஒன் வென் யூ ட்ரை டு சால்வ் அ கொஸ்டின் ட்ரை டு கிராக் இட் இன் த ஃபர்ஸ்ட் கோ இட்ஸெல்ஃப். ரொம்ப முடியாது, அதாவது கொஸ்டினை பார்த்தோன்னே இந்த சப்ஜெக்ட் எனக்கு சுத்தமாக நாலேஜே இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணிட்டு ஃபைனலாக நீங்கள் அந்த ஒரு 50 minutes கொஸ்டின் சால்விங், 5 minutes பப்ளிங், அதுக்கப்புறம் ஒரு 1 or 2 minutes 1 minute கூட பிரேக் மாதிரி எடுத்துகிட்டு திருப்பி 50 minutes 50 questions 5 minutes பப்ளிங். ஸோ அட் த எண்ட் யூ ஹவ் 10 minutes லெஃப்ட். அந்த 10 minutesல் ஸோ இந்த ஃபர்ஸ்ட் 9 இதில் வந்து யூ ஷுட் ஹவ் கம்ப்ளீட்டட் ஆல்மோஸ்ட் 85-90 questions வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதாவது பபுள்டாக இருக்கும் அந்த 90 questions வந்து பபுள்டாக 85-90 questions இருக்கணும். மீதி இருக்க அந்த 10 minutesல் நீங்கள் எது எதுவுமே தெரியாது அப்படின்னு விட்டு வச்சுருப்பீங்கல்ல, அதில் யூ கேன் மேக் கேசஸ். So, on the 10 minutes, 10 questions, you can easily bring it to 95 to 98 questions. So, it is, இது வந்து மேத்தமெட்டிக்கலாக நாங்கள் நிறைய டெஸ்ட், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய டெஸ்ட் எழுதி ஒரு எக்ஸல் ஷீட் மாதிரி போட்டு அனலைஸ் பண்ணி, அதாவது இந்த கொஸ்டின் இந்த டெஸ்ட்டில் வந்து 85 questions அட்டன் பண்ணால் எவ்வளோ மார்க் வருது, இல்லை 95 அட்டன் பண்ணால் நமக்கு எவ்வளோ மார்க் வருது, நாங்கள் எங்களுக்குள்ளேயே அனலைஸ் பண்ணி பார்த்து இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நாங்கள் டிவைஸ் பண்ணுது. ஸோ இது உங்களுக்கு ஒர்க் ஆகுமா இல்லையாங்கிறதுலாம் வந்து இட் இஸ் அப் டு யூ டு யூ நோ ப்ராக்டிஸ் இட் அண்ட் ஃபைண்ட். ப்ரிலிம்ஸ்க்கு வந்து இதுதான் எங்களோட பேசிக் ஸ்ட்ராட்டஜி. வந்து மெட்டீரியல் வைஸ் அதெல்லாம் வந்து உங்களுக்கு யூ மைட் ஆல்ரெடி பி நோயிங், அது ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. பட் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பேசிக் ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து விஷன் ஐஎஸ் கரண்ட் அஃபேர்ஸ் படித்தேன் அவ்வளோதான். டெய்லி வந்து நியூஸ் பேப்பர் படித்து ஐ மேட் இ நோட்ஸ், எல்லாமே இ நோட்ஸ் தான் மேக் பண்ணேன், ஹார்ட் காப்பி நோட்ஸ் மேக் பண்ணல. இ நோட்ஸ் பண்ணனால டைம் வந்து ரொம்ப சேவ் ஆச்சு. ஸோ இஃப் யூ ஆர் கம்ஃபர்டபுள் வித் இ நோட்ஸ், எவர் நோட் ஆர் ஒன் நோட் இல்லை இப்போ நோஷன் ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, ஸோ அதில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடிஷன் ஆர் டெலிஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது இப்போ இந்தியா யூஎஸ் ரிலேஷன்ஸ் நீங்கள் நோட் எடுக்கிறீங்கன்னா ஹார்ட் காப்பியில் வந்து திருப்பி திருப்பி இந்தியா யூஎஸ் பற்றி வந்துட்டே இருக்கும், நீங்கள் எங்கே எங்கே ஆட் பண்ணிட்டே இருப்பீங்க, இல்லை நோட் புக்கில் எங்கேயாவது விட்டு போயிடும். பட் யூஎஸ் இ நோட்ஸ் வந்து யூ கேன் ஹாவ் அ பேஜ், யூ கேன் கீப் ஆடிங், யூ கேன் டெலிட் ஸ்டஃப் தட் யூ டோன்ட் வாண்ட். ஸோ இ நோட்ஸோட வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கில் தான் சிசாட் வந்து இட் இஸ் அப் டு யுவர் ஓன் இது, அதில் ஐ டோன்ட் திங்க் பீப்புள் யூ நோ யூ மேக் எ மிஸ்டேக். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு டெஸ்டையும் ஒரு டெஸ்ட் எழுதினோம், வி டைப் ஈச் ஆஃப் அவர் மார்க்ஸ், மூணு பேரோட மார்க்ஸும் எழுதுவோம். மூணு பேரோட மார்க்ஸ் அதில் எழுதும் போது அதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு இதாக இருக்கும், சரியா இதில் வாங்கியிருக்கான் நம்மளும் விஷட் பண்ணோம் ரீச் ஹிஸ் லெவல் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ப்ரிப்பேர் அ டைம் டேபிள், அதாவது இந்த சண்டே நான் ஒரு டெஸ்ட் எழுதுறேன் அப்படின்னு இருக்கு அப்படின்னா எல்லாருமே இஃப் யூ யோர்செல்ஃப் ஆர் மேக்கிங் இட் யூ மைட் யூ நோ ஃபீல் இன்னைக்கு நம்ம வேணாம் 100 நாள் எழுதலாம் அப்படின்ற ஒரு தாட் வர வாய்ப்பு இருக்கு. பட் If you're doing it together with 3-4 people, then definitely, அவன் எழுதுறான் நானும் கண்டிப்பாக எழுதிதான் ஆகணும். அண்ட் டோன்ட் எவர் ஹெசிடேட் யூனோ ரைட்டிங் டெஸ்ட், கண்டிப்பாக டெஸ்ட் இஃப் யூ டிசைடிங் டு ரைட் டெஸ்ட் கண்டிப்பாக எழுதிடணும், அதில் டவுட்டே கிடையாது. டெஸ்ட் எழுதி ஆகணும், ப்ரிப்பேர் பண்ணல ப்ரிப்பேர் பண்ணல அதெல்லாம் வரியே பண்ணக்கூடாது, கண்டிப்பாக யூ ஷுட் ரைட் டெஸ்ட் அண்ட் அட்டெம்ப்ட் ஆஸ்க் மெனி க்வெஸ்சன்ஸ் இஸ் பாசிபிள். இவ்வளோதான் பேசிக் ஸ்ட்ராட்டஜி. இது எனக்கு ஒர்க் ஆச்சு, எங்கள் மூணு பேருக்கும் ஒர்க் ஆச்சு. அந்த ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னேன்னா நாங்கள் எல்லாருமே கிளியர் பண்ணோம், யூ கிளியர் இட் by considerably good marks also. So, the angle work achieve, hopefully it can work for you and just trying, you know, you can try it out in the language of opinion. The science and tech group, one of the questions is that science and tech one day, when you felt when you wake up, yes. And they were pretty handy for you.
it was where the Yanako. I also made mistakes in that question. It was, if it's difficult for us, it is difficult. Like, prepare, if you sincere prepare pandra or thing difficult a irukna, it is definitely difficult for others also. Enoda science approach enna na, avanga vandu they are placing the questions, you know, for a specific reason. Adha nam understand panikkom. Ipo last year vandu or questions irundhuchu, adhaavadhu which of the following is not a Harappan site nu or question irundhuchu, adutha vandu Ashoka edicts pathi irundhuchu. ரெண்டுத்திலையும் வந்து ஒரு காமன் ஆப்ஷன் இருந்துச்சு. நீங்க இஃப் யூ நோட்டீஸ் தேர் இஸ் அ காமன் ஆப்ஷன். சோ தே ஆர் பிளேசிங் தி क्वेश्चंस ஃபார் அ வெரி வெரி ஸ்பெசிஃபிக் ரீசன். அந்த லாஜிக்கை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம். அந்த சயின்ஸ் ஐ டோன்ட் ரிமெம்பர் தி क्वेश्चन எக்ஸாக்ட்லி, பட் அந்த क्वेश्चनை பார்த்தாலே வந்து யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் தட் இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கு அப்படினா, இதுல வந்து இந்த ஆப்ஷன் கரெக்ட்டா இருந்தா இன்னொரு கண்டிப்பா தப்பா தான் இருக்கும். அந்த லாஜிக்கை நம்ம கிராக் பண்றதுக்காக தான் அந்த क्वेश्चனை கேக்குறாங்க. தே டோன்ட் எக்ஸ்பெக்ட் யூ டு நோ தி ஃபேக்ட். தே எக்ஸ்பெக்ட் யூ டு, யூ நோ, அண்டர்ஸ்டாண்ட் தி லாஜிக் பிஹைண்ட் தி क्वेश्चन. The same thing with that and the PPP, purchasing power parity, like India out of GDP rating. So everything they are space keeping, they want you to know that nominal GDP ko, purchasing power GDP ko, the relation out of them understand money. And the fact are the mukhiyam illa. So people get confused on that. And the mari neenga science and technology questions you approach panna, try panni paarenga, like try finding the logic behind it. Because on the greater level of questions la only, you know, a biotech graduate can answer varada they are asking. So definitely there would be some kind of, you know, logic behind it, but if it's very difficult, you have like 99 questions rest rather than all focus on, huh? Question paper difficulty padi kanchana acharya ne 85 to 90 questions naru romba difficult ah question adhu da solranga ungaloda enna vena adhu podu question paper eppadi vena adhu podu ungaloda mindset vandu neenga maximum questions attend pannanum nichukonga neenga adha mock test la practice pannumbodhu ungalku adoda benefits puriyum like ipo விஷன் ஐஎஸோட ஒரு ஃபுல் டெஸ்ட் கூட நீங்கள் சும்மா ரேண்டமாக எடுத்து எழுதுங்க. அதிலே வந்து ஒரு நீங்கள் ஒரு ரெண்டு பேர் எழுதுங்க, ரெண்டு பேரை வந்து லைக் ஆல்மோஸ்ட் இஃப் இயர் இந்த சேம் லெவல் ஆஃப் ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஒரு 80 க்வெஷ்சன்ஸ் அட்டன் பண்ணி பாருங்க, அவங்க 99 அட்டன் பண்ண சொல்லுங்க. அல்டிமேட்டாக லைக் யூ மேக் யூனோ ஈவன் கெட் மோர் கரெக்ட் ஆன்சர்ஸ், பட் ஃபைனலாக அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன எட்ஜ் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நாங்கள் எழுதி பார்த்து அனலைஸ் பண்ணதில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அண்ட் இட் இஸ் பீப்புள் ஹவ் ஆல்சோ டோல் தட் லைக் டாப்பர்ஸ் ஹவ் ஆல்சோ டோல் தட் த மேக்ஸிமம் க்வெஷ்சன் தட் யூ அட்டன் த பெட்டர் யூ are able to, you know, clear the cut off. This is just, you know, one strategy. அதுக்காக 80 க்வெஸ்ச 70 க்வெஸ்ச அட்டெம் பண்ணி கிளியர் பண்ணாங்க, ஐ மீன் பண்ணிருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இது எனக்கு ஒருக்கான ஸ்ட்ராட்டஜி. அண்ட் அதான் சொல்றேன், தட் இஃப் யூ ஹேவ் தட் மைண்ட் செட், அதாவது நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. நான் நிறைய க்வெஸ்சன் எல்லாத்தையும் அட்டன் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு போறதே வந்து தட் வில் ஹெல்ப், யூ நோ, சம் ஹவ் ஹெல்ப் யூ ஃபைண்ட் சம் லாஜிக் டு தி க்வெஸ்சன். சரி, எனக்கு இந்த க்வெஸ்சன் தெரியல அப்படின்னு பார்க்கறத விட, நான் இந்த க்வெஸ்சன் எப்படியாவது நான் சால்வ் பண்ணிடுவேன் அப்படின்னு பார்க்கறதுலையும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல. ஸோ நான் என்னன்னாலும் அதை சால்வ் பண்ண போறேன், எப்படியாவது ஏதாவது கண்டுபிடிக்கா, ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குண்டா, ஏதாவது ஒன்று பாருடா அப்படின்னு பாக்குறது வேற. சரி, இந்த கொஸ்டின் நம்ம விட்டுலாம், இதுல இது நமக்கு ஒழுங்கா தெரியற மாதிரி இல்ல, நம்ம விட்டுலாம் அப்படின்னு எனக்கு ஒரு 85 அட்டன் பண்ணா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்குல்ல. ஸோ அல்டிமேட்டா அந்த 2 hours உங்க மைண்ட் எப்படி ஒர்க் ஆகுங்கிறதா மேட்டர் ஆகுது. ஸோ அந்த 2 hours வந்து நம்ம வந்து நான் எப்படியா சால்வ் பண்ணிடுறேங்கிற மைண்ட் செட்டோட போகணும். அப்படி இருந்தா இட் வில் பி பெட்டர். அதனால ஸோ கொஸ்டின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி, அதெல்லாம் நீங்கள் கொஸ்டினை பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே யோசிக்கிறீங்க. என் கொஸ்டின் பேப்பர் கையில் கிடச்சிச்சா நான் எது நான் வந்து 99 க்வெஸ்சன் அட்டன் பண்ண போகிறேன் அவ்வளோதான் அப்படி யோசிச்சுக்கோங்க. 95+ கண்டிப்பாக. வேற புக்ஸ் ஏதாவது என்ன மெட்டீரியல் எங்கே படிக்கணும் வருது அப்படிங்கறது வந்து கொஞ்சம் கிராக் பண்ண முடியும் ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ல. அது ஒரு லாஜிக். ப்ளஸ் நோட்ஸ் மேக் பண்ணும்போது பிக்டோரியலாக நோட்ஸ் மேக் பண்ணி பாருங்க. நான் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் நோட்ஸ் மேக் பண்ணும்போது ஒரு இந்தியா மேப் சும்மா அவுட்லைன் எடுத்துகிட்டு நெட்ல இருந்து இமேஜஸ் எடுத்துட்டு அந்தந்த ஸ்டேட்டில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ பிக்டோரியலாக படிக்கிறது வந்து இன்னும் ஈஸியராக இருக்கும். எல்லாத்தையுமே வந்து பிக்டோரியலாக ஜாகிரஃபியாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும். ஸோ இ நோட்ஸ் மேக் பண்ணும்போது நான் ஈஸியாக கூகுள் இமேஜஸ் எடுத்து நோட்ஸ் போடும்போது எனக்கு விஷுவலாக ஞாபகம் வச்சுக்கிறது வந்து இஸ் மச் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு சாரி பேரை ஞாபகம் வச்சு எந்த ஸ்டேட்டு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அந்த சாரி கட்டியிருக்க ஒரு பொண்ணோட இமேஜ் வச்சுட்டு இந்த ஸ்டேட்னு வச்சுக்கிட்டா யூ கேன் ஈஸிலி ரிமெம்பர் இட் பெட்டர். ஸோ அதெல்லாம் சிம்பிள் சிம்பிள் ஸ்ட்ராட்டஜிஸ் தான், பட் தட் வில் ஹெல்ப் யூ. ஸோ இ நோட்ஸ் மேக் பண்ணும்போது அது ஒரு அட்வான்டேஜ். ப்ளஸ் என்சிஆர்டி அந்த ஃபைன் ஆர்ட்ஸ் புக்கு கண்டிப்பாக படிக்கணும். அது போக வந்து
அந்தந்த ஸ்டேட் டூரிசம் வெப்சைட்ஸ் ஒவ்வொரு ஸ்டேட்டோட டூரிசம் வெப்சைட் அதெல்லாம் போனீங்கன்னா அந்த ஹைலைட் ஆன இதெல்லாம் வந்து போடுவாங்க யூபிஎஸ்சியும் வந்து லைக் தே டோன்ட் வாண்ட் தே வாண்ட் யூ டு கிளியர் தி எக்ஸாம் தான் தே டோன்ட் வாண்ட் யூ டு கன்ஃபியூஸ் யூ பட் ஆனால் அதை வந்து நம்ம எவ்வளோ லாஜிக்கலாக அப்ரோச் பண்ணுறோங்கிறது தான் அவங்களோட இது ஸோ சும்மா கூகுள் பண்ணும்போது டூரிசம் வெப்சைட்டு சரி இதில் எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ப்ரிப்பரேஷனாக பார்க்காம ஒரு ஜாலியான அப்ரோச்சாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரிமூவல் பண்ணிக்கலாம் ப்ளஸ் இந்த மாதிரி பிக்டோரியலாக படிக்கிறதும் வந்து கண்டிப்பாக இந்த ரிப் பண்ணும் பொலிட்டிக்கல் பட் ஆன்சர் ரைட்டிங் அப்படின்னா நான் இது ப்ராக்டிஸ் பண்ணலை அண்டில் மை ப்ரிலிம்ஸ் ஸ்டார்டட் பொலிட்டிக்கல் சயின்ஸ் மட்டும் டியூரிங் நவம்பர் டு ஜான்வரி கொஞ்சம் ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணேன் சின்ஸ் இட் இஸ் ஆப்ஷனல் அண்ட் அங்கே ஒரு அக்டோபரில் ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஜாயின் பண்ணேன் ஸோ அதுக்கு மட்டும் ஒரு ஐ வுட் ரிட்டன் சம் 78 டெஸ்ட் அப்போது கொஞ்சம் ஆன்சர் ரைட்டிங் கிடச்சிச்சு அகெயின் தென் பை வென் ஃபெப்ரவரி ஸ்டார்டட் ஐ ஷிஃப்டட் பேக் டு யூனோ ப்ரிலிம்ஸ் ப்ரிப்பரேஷன் ஒன்ஸ் ப்ரிலிம்ஸ் காட் ஓவர் I started with mains. Mains is the most important source that anyone would have is their class notes. So, you all would have attended classes, I believe, and you all would have taken, you know, proper notes. So, class notes, you forget any material and all, the class notes would be the best guide for you. I mean, it was the best guide for me because I had only 3 months, I mean, 3 months to prepare for mains. And class notes are optional, it's okay. Yeah, GSCO, I had attended classes. Okay. Hopefully, you have attended GS classes as well. Okay. You have attended, right? So, GS classes also, you would have notes. And, excuse me. So, optional as well as GS. So, class notes are very helpful. And, prelims padikkum bodhu enakku adoda importance avlo theriyala. I regularly attended classes. I followed it. I revised it up. But, adoda kaana importance na adhu realize panna. When I started preparing for mains, I went back through my class notes. And I realized that everything was according to what the syllabus prescribes. So, the syllabus prescribed pandranga appadina adukke ethra madri everyone, the teachers are actually taught us. You don't realize it when you are, you know, preparing for prelims. But when you start preparing for mains, you find that everything is according to the syllabus. And you can blindly trust that notes. Yeah, we solren appadina, see, the teachers who are teaching us are qualified people and they know what is important and what is not. அப்படிங்கிறது வந்து யூ ஷுட் பிளைண்ட் ஐ மீன் யூ கேன் நாட் பிளைண்ட்லி ட்ரஸ்ட் தெம் யூ கேன் பிளேஸ் அ லாட் ஆஃப் ட்ரஸ்ட் ஆன் இட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுக்கு வந்து கிளாஸில் நமக்கு வந்து ஜிஎஸ் டூவில் ஆர்பிஐன்னு கொடுத்துருக்காங்க ஸோ இஃப் சப்போஸ் சே யூ வாண்ட் யுவர் லேர்னிங் ஆர்பிஐ ஆன் யூ ஓன் யூ கோ டு யூனோ கெசட் ஆஃப் இந்தியா ரீட் த ஆர்பிஐ கம்ப்ளீட்லி அண்ட் இட் வில் டேக் யூ வாட் டூ இட் வில் மேக்ஸிமம் இட் வில் டேக் யூ 2 days அண்ட் யூ ஆர் மேக்கிங் நோட்ஸ் ஃபார் சம் 10 pages தட் இஸ் ஐ மீன் தட் இஸ் யூஆர் புட்டிங் சோ மச் எஃபர்ட் அண்ட் அதுலேருந்து எப்படி வரும் என்ன வரும்ன்றது யூ டோன்ட் நோ பட் எங்கள் கிளாஸ் நடத்தும் போது ரெண்டே ரெண்டு தான் செக்ஷன் 4 மட்டும் நடத்தி செக்ஷன் 8 நடத்திட்டு விட்டுட்டாங்க இது மட்டும் படிங்க அப்படின்னு நானும் வந்து அதுக்கு மேலே எதுவும் ரிசர்ச்சும் பண்ணல அண்ட் ஃபார்ச்சுனேட்லி தி சேம் க்வெஸ்சன் ஆல்சோ கேம் இன் த யூனோ எக்ஸாம் ஸோ சின்ஸ் தே ஆர் யூனோ எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் அண்ட் தே ஆர் இன் த ஐ மீன் அவங்க வந்து அவங்க இருக்கிற அந்த அகாடமிக் சர்க்கிளில் தே நோ வாட் இஸ் கோயிங் ஆன் ஆர் வாட் சைட் ஆஃப் இஷ்யூஸ் ஆர் கோயிங் ஆன் எந்த மாதிரி க்வெஸ்சன் அப்ரோச் பண்ணாங்க பிகாஸ் சம் ஒன் வெரி லைக்லி அவனை மாதிரி அவங்கள மாதிரியே ஒருத்தங்க தான் வந்து இஸ் கோயிங் டு செட் த க்வெஸ்சன் பேப்பர் ஆஸ் வெல் So they know that what is it. அப்படிங்கற போது அந்த கிளாஸ் நோட்ஸ்ல இருக்கிறது வந்து you should give utmost importance. If, because they are, it is from a qualified professional and you can you should place it on a higher pedestal than the what you are self preparing. Okay, a lot of people tend to ignore class notes. அது வந்து ஒரு என்ன சொல்றது prelims-க்கான ஒரு மீடியமா பார்த்துட்டு மெயின்ஸ்க்கு வந்து I've seen people ignore it. So அது பண்ணவே கூடாது that என்ன பொறுத்த வரைக்கும் மை பிகெஸ்ட் நோட்ஸ் ஐ மீன் சோர்ஸ் ஃபார் ஜிஎஸ் வாஸ் இதுதான் கிளாஸ் நோட்ஸ் தான் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து ஸ்டாப் கிளாக் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணோம் ஸ்டாப் கிளாக் வச்சுட்டு ஒவ்வொரு க்வெஸ்டனுக்கும் எவ்வளோ மினிட்ஸ் 6 minutes அப்படின்னா வென் யூ ஸ்டார்ட் ரைட்டிங் க்வெஸ்டன் யூ பிரஸ் த ஸ்டாப் ஸ்டாப் வாட்ச் ஸ்டார்ட் ரைட்டிங் அண்ட் தென் உங்க டைம் கரெக்டாக வரும்போது You should stop writing the question, reset it, start with the next question. So, now you are doing the test, all the questions, you can practice this. So, ultimately, you are doing it,
ஃபைனலி யூ வில் கம் டு கெட் அ ஹேங் ஆஃப் இட். உங்க क्वेश्चन உங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க அந்த டைம்ல எழுதி முடிச்சுவீங்க. சோ மெயின்ஸ்ல அது சம் எக்ஸாம் சென்டர்ஸ்ல தே மேக் ஆன யூ நோ அலோவ் டிஜிட்டல் குட்டி டிஜிட்டல் கிளாக்னா கூட ஒண்ணும் இல்ல பிகாஸ் யூ நாட் சீட்டிங் இன் எனி வே யூ ஜஸ்ட் யூசிங் அ ஸ்டாப் வாட்ச். சம் மைட் அலோவ் சம் மைட் நாட் அது டிபெண்ட்ஸ். என் ஃப்ரெண்ட்ஸ் கிளாக் பண்ணாங்க சம் பேர் பீப்பிள் அலோவ் பண்ணல. பட் அல்டிமேட்டா சின்ஸ் யூ காட் இன் தி பிராக்டீஸ் ஆஃப் யூ நோ ரைட்டிங் வித் இன் தட் பிரிஸ்கிரைப்ட் டைம் இட் வில் பீ வெரி ஹெல்ப்ஃபுல். அதுதான் ரைட்டிங் பிராக்டிஸ் அதுதான். பிரசன்டேஷன் இஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட். லைக் பீப்புள் டூ டெல் தட் யூ நோ ஹேண்ட் ரைட்டிங் இஸ் நெவர் இம்பார்ட்டன்ட் பட் பிரசன்டேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஹேண்ட் ரைட்டிங்கும் அந்த பிரசன்டேஷனுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ பிகாஸ் பீப்புள் கரெக்ட் பண்றவங்க வந்து தேர் வெரி ஏஜ் பீப்புள் தே வாண்ட் யூ நோ டு யூ ஹவ் டு மேக் தேர் ஜாப் வெரி ஈஸியர். ஸோ லெஜிபிளா ரொம்ப என்ன சொல்லுவோம் சின்ன குழந்தைங்க புக்ல எழுதியிருந்த மாதிரி எழுதணும். நல்லா ஒரு டாபிக் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நல்லா பெருசா ரொம்ப ஹோலிஸ்டிக்காக வச்சுக்கோங்க எஸ்பெஷலி ஃபார் பேப்பர்ஸ் லைக் எத்திக்ஸ் அண்ட் ஆல். பிகாஸ் எத்திக்ஸ்க்கு வந்து இப்போ ஐடென்ட் ரீட் எனி புக் ஃபார் எத்திக்ஸ் கிளாஸ் நோட்ஸ் மட்டும்தான் படித்தேன். கிளாஸ் நோட்ஸ் அண்ட் வாஜிராமில் வந்து அந்த கிளாஸ் நோட்ஸ் நடத்தாததை வந்து வாஜிராம் எல்லோ புக்கில் வந்து கொஞ்சோண்டு கவர் பண்ணிப்பாங்க. இந்த ரெண்டு சோர்ஸ் தான் நான் யூஸ் பண்ணேன். திங் இஸ் எல்லாருமே வந்து எத்திக்ஸ் வந்து ஒரு என்ன சொல்றது அந்த லெக்சிகனாக இது ஒரு புக் இருக்கு. ஐ திங்க் தே ஸ்டடி வித் தட் அண்ட் ரொம்ப தியரட்டிக்கலாக அதை அப்ரோச் பண்ண பார்ப்பாங்க. நீங்க வந்து தியரட்டிக்கலா அதை அப்ரோச் பண்ண பிகாஸ் இன்னொன்று நமக்கு மார்க்ஸ் வரல பட் மை யூனோ ஹோப் இஸ் தட் ஐ வுட் ஹவ் டன் காட் குட் மார்க்ஸ் இன் எத்திக்ஸ் தான் எனக்கு தோணுது பிகாஸ் த வே தட் ஐ டிட் த பேப்பர். ஸோ கண்டிப்பாக உங்க பேப்பர் வந்து மற்றவங்க பேப்பரோட யூனிக்காக இருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்க அப்ரோச் வந்து இட் ஷுட் பி வெரி ஹோலிஸ்டிக். அதாவது நான் வந்து மூவிஸ் பத்தி எழுதி நான் பார்த்த படத்தை பத்தி எழுதியிருக்கேன் எத்திக்ஸ் பேப்பர்ல. நான் பார்த்த டென்னிஸ் மேட்ச் பத்தி எழுதியிருக்கேன். எனக்கு பிடிச்ச யூனோ ஒரு ஆக்டரோட கோட்ஸ் எழுதியிருக்கேன். So it should be very holistic and unique. அதாவது லேர்னிங் எல்லா இடத்துலையும் இன்ஸ்டாகிராமில் நான் பார்த்ததுலாம் நிறைய எழுதி வச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்க இது வந்து யூ ஷுட் பி வெரி ஹோலிஸ்டிக். அப்படி இருக்கும்போது டெஃபினெட்டாக யுவர் பேப்பர் யூனோ பிகம்ஸ் யூனிக் அண்ட் இட் இஸ் வெரி ஈஸி ஃபார் தெம் டு அண்டர்ஸ்டாண்ட் உங்களோட பேசிக்காக நீங்கள் எத்திக்கலாக இருக்கீங்களா இல்லையான்றதை வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தான் அந்த பேப்பர். தியரட்டிக்கலாக நான் ஒரு இதில் படிச்சுட்டு இந்த ஆட்டிடியூட் இஸ் வாட் திஸ் திஸ்ன்னு எழுதுறது பதிலாக ஒரு நான் பார்த்த ஒரு விஷயத்தை ஒரு எத்திக்கல் எக்ஸாம்பிள் எழுதும் போது இட் டெஃபினெட்லி யூனோ ஆட்ஸ் வேல்யூ டு யுவர் ஆன்சர். ஸோ எத்திக்ஸ் வந்து ரொம்ப ஜாலியாக ஒரு என்ன சொல்றது ஒரு ஈஸியான பேப்பராக நீங்கள் அப்ரோச் பண்ணுங்க. கேஸ் ஸ்டடிஸ்க்கும் சரி கேஸ் ஸ்டடிஸ்க்கு வந்து ஃப்ளோ சார்ட் போடணும் எதுனா ஸ்டேக் ஹோல்டர்ஸ் டயக்ராம் அதுலாம் சொல்றாங்க. நான் வந்து ஒரே க்வெஸ்சன் தான் ட்ரூ ஸ்டேக் ஹோல்டர்ஸ். அதுக்கப்புறம் நான் இது லைக் ஒரு பேராகிராஃப் ஃபார்மட்டில் தான் இருந்தேன். ஐ டென்ட் ரைட் இன் பாயிண்ட்ஸ் ஐ ரோட் இன் பேராகிராஃப் சம்பி. ஸோ இட் ஷுட் பி வெரி யூனோ வெரி லைட் ஹார்ட்டடாக எழுதுகிற மாதிரி அந்த பேப்பரை அப்ரோச் பண்ணுங்க. தட் வுட் யூனோ ஹெல்ப் யூ. ஜிஎஸ் 1, 2, 3 ஐ டோன்ட் திங்க் ஐம் யூனோ வெரி தட் கம்ப்ளீட் இன் டு ஆன்சர் ஆல்சோ பிகாஸ் நானே வந்து சம்ஹோ ஐ ஃபினிஷ் த பேப்பர் லைக் ஒரு 10 க்வெஸ்சன்ஸ் ஐ வுட் ஹவ் நோன் த ரெஸ்ட் ஆஃப் த 10 க்வெஸ்சன்ஸ் தட் இஸ் வாட் எவ்ரி ஒன் சேஸ் ஆல்சோ லைக் 10 to 11 க்வெஸ்சன்ஸ் யூ நோ த ரெஸ்ட் யூ யூனோ மேனேஜ் இட் தட் இஸ் ஹவு ஐ டிட் ஆல்சோ. ஸோ அது ஐ டோன் திங்க் தட் கம்ப்ளீட் இன் பட் அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னா நான் அந்த கிளாஸ் நோட்ஸ் வச்சு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரு ஜென்ரிக் ஐடியா வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க இல்ல ஜென்ரிக் ஐடியா வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து காம்ப்ளிகேட் பண்ணிக்காம இப்போ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா ஹியூகோ கன்வென்ஷனா அதுல வந்து ஒரு 4 இது கொடுத்துருப்பாங்க 4 இது கொடுத்துருப்பாங்க இல்ல ப்ரிப்பேர்னஸ் மிட்டிகேஷன் அந்த மாதிரி ஃபார் எனி டிசாஸ்டர் ப்ரிப்பேர்னஸ் அந்த 4 மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம் போதும். வேற லைக் யூ டோன்ட் ஹேவ் டு லேர்ன் யூ நோ சைக்ளோன் தனியா இதுக்கு தனியா லேண்ட்ஸ்லைட் தனியா எதுவுமே தெரியல. அந்த 4 மட்டும் ஞாபகம் வச்சுட்டு யூ கேன் நமக்கு தகுந்த மாதிரி யூ கேன் பிரசன்ட் இட் ஆல்சோ. பட் பேசிக்கா அந்த 4 வந்து இந்த பெருசா ஒரு பிராக்கெட் போட்டு பெருசா எழுதிருங்க கேப்ஸ்ல எழுதிட்டு இது கீழே என்ன பாயிண்ட் 2, 3 points பெருசா எழுதிட்டு 2, 3 points 3 or 1 அதாவது 1.75 pages ஃபில் பண்ணா போதும். 2 pages இருந்தால் 1.75 pages ஃபில் பண்ணா போதும். கன்க்ளூஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இன்ட்ரடக்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்கணும் ஏன்னா இட் இஸ் அதான் சொன்னது இட்ஸ் வெரி ஸ்ட்ராட்டஜிக். இன்ட்ரடக்ஷன் எழுதுனா இவ்வளோ மார்க்ஸ் அப்படிங்கிறது வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. யுவர் இன்ட்ரடக்ஷன் சுட் பி சச் தட் இஃப் ஐ ரீட் த இன்ட்ரடக்ஷன் ஐ டோன்ட் ஹேவ் டு ரீட் த க்வெஸ்சன்.
I should understand what the question is by reading the introduction. இதுக்கு கன்க்ளூஷன்க்குலாம் வந்து SDG யூஸ் பண்ணுங்க. யூ டோன்ட் நோ ஹேவ் டு நோ சும்மா இந்த SDG இது வந்து இட் ஷுட் பி இம்ப்ளிமெண்டட் இன் லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் கான்ஸ்டியூஷனல் ஆர்டிகல்ஸ் கோட்ஸ் என்ன வேணா யூஸ் பண்ணலாம். செகண்ட் இயர்ஸ் அந்த ரிப்போர்ட் என்ன இருக்குன்னு கூட தேவை இல்லை, பட் செகண்ட் இயர்ஸ் ரிப்போர்ட் ஷுட் பி இம்ப்ளிமெண்டட் இன் லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் முடிச்சுட்டா போகும் அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி நிறைய கமிஷன்ஸோட அதாவது இப்போ border border problems la vandu na pakistan ku or commission if I don't remember it but ivanga pakistan india ku question cross border issue vandhuchna inda pakistan india cross border issue vandale india la ore edho cross border indha mari idukaga or committee create aavachikka adha enna sonanga adha thevala but final conclusion la this committee's recommendation should be implemented appo important avladha. So basically you have to approach it very strategically, you have to look at the syllabus inga edhu vandha na ivula dhaan edha poran idhu vandha முன்னாடி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து இஃப் யூ ஆர் புட்டிங் கொஞ்சம் எஃபர்ட் இன் டூ யூ நோ த எஸ்ஏ பேப்பர் யூ கேன் கம்ப்ளீட்லி பி ஆன் அ வெரி ஹையர் ஸ்கேல் தேன் த ரெஸ்ட் ஆஃப் த கேண்டிடேட்ஸ். அந்த மாதிரி தேர் கிவிங் க்வெஸ்சன்ஸ் எஸ்பெஷலி திஸ் பிலாசபிக்கல் க்வெஸ்சன்ஸ். பிலாசபிக்கல் க்வெஸ்சன்ஸ்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் ரெண்டு பேஜஸ் இருக்கு. இஃப் யூ வாண்ட் ஐ கேன் யூ நோ டெல் தம் அந்த போயட்டிக் அவுட்லாஸ்னு ஒரு பேஜ் இருக்கு, என்ஐடிசிஹெச் நிச்னு ஒரு பேஜ் இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த என்ன சொல்றது செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும் இல்லை ஆக்டிவிஸ்டாக இருக்கும் எஸ்பெஷலி போய்ட்ஸ் வேற இவங்களோட கோட்ஸ்லாம் வந்து நிறையா இருக்கும். தீஸ் கோட்ஸ் அதனால லைக் வெரி வெரி ஜென்ரல் இன் த சென்ஸ் எந்த எஸ்ஐ கேட்டாலும் நீங்கள் அதில் எழுதலாம் அந்த மாதிரி இருக்கும். பேசிக்காக ஹியூமன் ஃபிலோ லைக் என்ன சொல்றது ஹவு யூனோ இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்கணும், ஹியூமன் மைண்ட் எப்படி இருக்கணும். இப்போ எனக்கு வந்து இந்த கொஸ்டின் வந்துச்சு செகண்ட் வந்து நான் இது அட்டன் பண்ணேன் அது பேர் என்ன இல்ல இல்ல செகண்ட் ஃபர்ஸ்ட் செக்ஷன்ல வந்து ஐ அட்டெண்டட் ஸ்டேட்ஸ் சவுத் ஏஷியன் சொசைட்டிஸ் ஆர் நாட் பவுண்ட் பை கல்ச்சர் பட் ஆர் பவுண்ட் பை ஐ மீன் நாட் பவுண்ட் பை ஸ்டேட் பட் ஆர் பவுண்ட் பை ப்ளூரல் கல்ச்சர் ஐடென்டிட்டிஸ். அந்த கன்க்ளூஷன் வந்து நான் கார்ல் சாகன் ஒரு ஆஸ்ட்ரோனாமர் இருக்காரு, அவர் வந்து வேற டைனி ஸ்பெக் பிகஸ் இந்த இவ்வளவு பெரிய யூனிவர்ஸ்ல இருந்து ஒரு டைனி ஸ்பெக். ஆனா அது எது இருக்குன்னா இன் ஸ்பைட் ஆஃப் ஆல் தோஸ் டிஃபரன்சஸ் பீப்புள் ஷுட் ரியலைஸ் தட் வி ஆர் ஜஸ்ட் அ டைனி ஸ்பெக் இன் த காஸ்ட் யூனிவர்ஸ் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட் பட் ஐ கேன் லிங்க் இட் டு ஒரு சவுத் ஏஷியன் சொசைட்டி ஒரு கல்ச்சர்ன்ற ஒரு கொஸ்டின் கூட கூட என்னால் அதை லிங்க் பண்ணி எழுத முடியும். ஸோ அந்த மாதிரி கோட்ஸ் வந்து ஒரு ஒரு நோட் புக்கில் ஒரு 10-20 பேஜ்க்கு நோட் பண்ணி லைக் மனப்பாடமே பண்ணிக்கலாம். நான் மனப்பாடம் தான் பண்ணுறேன் தப்பு இல்லை, ஆனால் நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு எங்கெங்கே எழுத முடியுமோ ப்ரெசென்ட். மை ஃபர்ஸ்ட் எஸ்ஏ நாள் ஒரு ஃபுல் ஆஃப் கோட்ஸ் பண்ணி ஃபுல்லி கோட்ஸ் லைக் எது லைக் ஒரு ஒரு டாபிக் எடுத்துனேன் அப்படின்னா கண்டிப்பாக அதில் கோட்ஸ் இருக்கும், ஒரு பேராகிராஃப்னால் அதை கோட் இல்லாமல் இல்லவே இல்லை. ஸோ அந்தளவுக்கு இஷ்யூ அந்த இதை நீங்க அப்படியே மனப்பாடம் பண்ணிருக்கீங்க தப்பே இல்லை. அண்ட் இட் ஷுட் பி வெரி ஜென்ரிக் ஆல்சோ. அந்த இன்ஸ்டாகிராம் வந்து ரொம்ப நல்லா போடுவாங்க, அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி மூவிஸ் ஆல்சோ பிளே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல். நல்ல மூவிஸ் பார்த்துட்டு அதை எப்படியாவது உங்க இதுல லிங்க் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா இட் வில் யூனோ யுவர் பேப்பர் வில் ஸ்டாண்ட் அவுட் யூனிக். படம் பாட்டு என்னன்னா அட்லீஸ்ட் வித் ரெஸ்பெக்ட் டு எஸ்ஏ பேப்பர் ரொம்ப ஹோலிஸ்டிக்காக உங்க பேப்பர் இருந்துச்சுன்னா டெஃபினட்டா மத்தவங்க எழுதுறத விட நம்ம யூனிக்கா இருக்கும், பெட்டரா இருக்குமா இல்லையா தெரியல பட் யூனிக்கா இருந்தாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் வரணும். அவனோட விட உங்க எஸ்ஏ குவாலிட்டி வைஸ் பெட்டரா இருக்கான்றத விட யூனிக்கா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 40 பேப்பர் ஒரே மாதிரி திருத்திட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பேப்பர் டிஃபரெண்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஹி மைட் யூனோ கிவ் யூ எக்ஸ்ட்ரா மார்க்ஸ். தட் இஸ் தி அப்ரோச் ஐ ஃபாலோட் இன் எஸ்ஏ. மத்தபடி அந்த இதெல்லாம் உங்களுக்கு எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணணும் அதெல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் பர் எஸ்ஏ, ஐ டுக் ஹாஃப் அன் ஹவர் ஃபார் ஸ்ட்ரக்சரிங், ஒன் ஹவர் ஃபார் ரைட்டிங். ஹாஃப் அன் ஹவர் வந்து எத்தனை பேராகிராஃப்ஸ் எடுத்து போறீங்க, 15 பேராகிராஃப்ஸ்னா 15 புல்லட் பாயிண்ட்ஸ் போட்டுருங்க பின்னாடி, 15 புல்லட் பாயிண்ட்ஸ் போட்டுட்டு என்னென்ன எழுதோ எவ்ரி திங் 15 எழுதிட்டு அப்படியே கேன் ஸ்டார்ட் ரைட்டிங். அதில் என்ன எதை பற்றி எழுத போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் யோசிச்சுக்கோங்க. அது திங்க் பண்ணுறதுக்கு யூ டாப் இன் சிலபஸ் வைஸ் திங்க் பண்ணுறது தான் மோஸ்ட்டாக எல்லாமே சொல்லுவாங்க. அப்புறம் ஹூ வென் வாட் வர் வை அந்த கொஸ்டின் யூ கேன் யூஸ் தட் தட் டு திங்க். அவ்வளோ இந்த எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் போகலாம்.
ஆப்ஷனல் வந்து சுப்ராரங்கன் மேம் தான் அட்டன் பண்ணேன் பொலிட்டிக்கல் சயின்ஸ். ஐ யூஸ்ட் ஹர் நோட்ஸ் ஒன்லி. ஸோ இங்கே பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல இல்லை. ஸோ எனக்கு அது மற்ற சப்ஜெக்ட் பற்றி அவ்வளோ என்னால் காமெண்ட் பண்ண முடியாது, ஏன்னா ஒவ்வொருக்கும் டிஃப்ரெண்டாக இருக்கும். எனக்கு வந்து நான் நோட்ஸ் படித்தேன், மெயினாக வந்து அவங்க சுப்ரா நோட்ஸ் நோட்ஸ் என்ன லைக் அவங்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஃப்ரம் சுப்ரா மேம் ஒன் அட்வான்டேஜஸ் யூ ஹவ் எவ்ரி திங் இன் ஒன் பிளேஸ். ஸோ அவங்க நோட்ஸ் மட்டும் படித்தா போதும் அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றையும் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக மாற்றிக்கோங்க, அது மாற்றிக்கோங்க இன் த சென்ஸ் ரீட் இட் அண்ட் மேக் நோட்ஸ் ஆஃப் யுவர் ஓன் செல்ஃப் ஃபார் யுவர் ஓன் செல்ஃப். இ நான் வந்து இ நோட்ஸ் மேக் பண்ணிக்கிட்டேன். இ நோட்ஸ் வந்து நான் பிக்சர்ஸ் வச்சிருப்பேன், கோட்ஸ் வச்சிருப்பேன், ஹைலைட் பண்ணியிருப்பேன், எல்லாமே நான் இ நோட்ஸில் கலர்ஃபுல்லாக ஒரு மாதிரி டிசைன் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் என் நோட்ஸை பண்ணிட்டு ஃபைனலாக எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஐ டேக் பிரிண்ட் அவுட் ஆஃப் எவ்ரி திங். ஸோ ஃபைனலாக என்னோட எக்ஸாம் நான் பிஎஸ்சிஆர் போகும்போது என்கிட்ட ஒரு ஃபோர் புக்லெட்ஸ் இருக்கும், செக்ஷன் ஒன் செக்ஷன் பார்ட் ஒன் பார்ட் இது ரெண்டுத்துக்கும். ஸோ ஃபோர் புக்லெட்ஸ் குட்டி குட்டி வந்து பிகாஸ் அவ்வளோ பெரிய நோட்ஸை நான் கன்சைஸ் பண்ணி எனக்கு ஏற்ற மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 20 minutes லைக் மேக் ஃப்ளிப் த்ரூ எவ்ரி திங் அன்போ. அந்த லெவலுக்கு உங்கள் ஆப்ஷனல் ப்ரிப்பரேஷன் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அதில் நான் அந்த கடைசி ஒரு 20 minutes பார்த்துட்டு போனது வச்சு ஐ வாஸ் ஏபிள் டு ஆன்சர் சம் 3 questions லைக் அப்படியே கொஞ்சம் கூட திங்கே பண்ணாமல் இப்போ தானே பார்த்துட்டு வந்துருக்கோம் நம்ம எழுதிருவோம் அப்படின்னு சொல்லி எழுதுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி உங்க கன்சைஸா பண்ணி பட் ஐ நாட் அவர் ஏன்னா இவங்க எனக்கு வந்து ஸோ நோட்ஸ் வந்து ஒரே இடத்துல இருந்துச்சு அண்ட் இட் வாஸ் வெரி ஷார்ட் ஆல்சோ. ஐஆர் நம்ம ஜிஎஸ்ஏ படிச்சிடறோம், இந்தியன் கவர்னன்ஸ் அண்ட் குவாலிட்டி வந்து ஜிஎஸ்டூவில் படிச்சிடறோம். ஸோ என்னால் அதை கன்சைஸா பண்ண முடிஞ்சு. பட் ஐ ஹர்ட் பீப்புள் சே தட் ஹிஸ்ட்ரி அண்ட் அதர் சப்ஜெக்ட்ஸ் ஆல் ஹேவ் அ லாட் ஆஃப் யூனோ இந்த மாதிரி பண்ண முடியாதுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஐ எம் நாட் காம்பிட்டன் எனஃப் டு கமெண்ட் ஆன் தட். பட் பிஎஸ்ஏஆருக்கு நான் அதான் யூஸ் பண்ணேன். ஃபோர் புக்லெட்ஸ் ஃபைனலாக ஐ ஹேட் இன் மை ஹேண்ட் பிஃபோர் கோயிங் த்ரூ எக்ஸாம். ஐ மீன் அந்த ஃபைவ் டேஸும் அந்த புக்லெட்ஸ் மட்டும் சும்மா திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தேன். ஃபைனல் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி கூட அது திருப்பி பார்த்தேன். அதில் வந்து ஒரு கொஸ்டின் யூ கேன் ரைட் டு 3 questions. திஸ் வாஸ் வாட் ஐ யூஸ்ட் ஃபார் யூனோ பிஎஸ்ஏஆர். மெயின்ஸ் முடியல வரைக்கும் டெல்லியில் வரேன். இங்கே ஊரில் வந்து தான் ப்ரிலிம்ஸ், வீட்டில இருந்து தான் ப்ரிலிம்ஸ் எழுதுனேன். சென்னையில் தான் மெயின்ஸ் எழுதுனேன். பட் ப்ரிப்பரேஷன் வைஸ் வந்து ஐ வாஸ் ஸ்டேயிங் இன் டெல்லி ஒன்லி. டெஸ்ட் வந்து ஒன் மிஸ்டேக் பீப்புள் டூ இஸ் சி வென் யூ ரைட்டிங் டெஸ்ட் யூ ஹவ் டு ரைட் இட் வித் இன் த ப்ரிஸ்கிரைப் டைம். அதாவது நாங்கள் டெஸ்ட் எழுதும்போது ரெண்டு டெஸ்ட் எழுதுறோம் அப்படின்னா 9 to 12 ஒரு டெஸ்ட் எழுதுவோம், 2 to 5 ஒரு டெஸ்ட் எழுதுவோம். ஸோ அதே மெயின்ஸ் டைம் டேபிளில் ஃபாலோ பண்ணோம். நீங்கள் நிறைய பேர் என்ன ரூம் எடுத்து வந்து எழுதுறேன், நான் நைட் உட்காந்து எழுதுறேன் அப்படி பண்ணும்போது யூ மைட் மிஸ் அவுட் ஆன் த ஸ்கெட்யூல். தட் இஸ் ஒன் திங் யூ ஹவ் டு பி வெரி காஷியஸ் ஆஃப். வாட் எவர் டெஸ்ட் யூ ரைட் யூ ஹவ் டு ரைட் இட் இன் 9 to 12 ஆர் 2 to 5 ஆஸ் பர் த ஆக்சுவல் திங். அப்போ தான் நம்ம மைண்ட் வந்து டியூன் ஆகும், ஏன்னா த ஆக்சுவல் எக்ஸாம் இஸ் வெரி ட்ரைனிங். யூ மைட் பீப்புள் மைட் ஹவ் அப்பியர்ட் இன் மீன்ஸ் ஸோ யூ மைட் நோ. பட் ட்ரைனிங் அந்த ரெண்டு எக்ஸாம் கண்டினியூஸாக எழுதுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரெயின் ஆகிக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ நீங்கள் அப்படி அதை மாதிரி பண்ணீங்க அப்படின்னா சி நீங்கள் எவ்வளோ விஷன்ல ஐ ஹேட் டைம் டு ரைட் அதாவது 3 sets ஆஃப் ஜிஎஸ்டிஸ் 3 sets. ஸோ 3 setsனா என்ன லைக் 12 papers பட் ஆக்சுவலாக யூஆர் கோயிங் டு ஃபினிஷ் இட் இன் 6 days. ஸோ 3 months கணக்கில் இருக்கும்போது 6 days தான் நீங்கள் எழுதி முடிக்கிறது வந்து இட்ஸ் நாட் கோயிங் டு பி மச் ஆஃப் ஃபினிஷ். பிஎஸ்ஐ பார்க்க 8 tests சொல்லலாம் பட் இட்ஸ் ஆக்சுவலி யூனோ 4 days ஆஃப் எக்ஸாம் and essay is like 1 day of exam. So you have 3 months, you have to, you know, write tests for 12 days. நினச்சிக்கோங்க அப்படி நினச்சிங்கன்னா 3 months ல 12 டேஸ் தான் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படி நினச்சிக்கோங்க. பட் வெனி ஒரு யூனோ பிரேக்கிங் இட் அப் தனித்தனியான இன்னைக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு 10 நாள் கழிச்சு நீ 3 days இருக்கு அப்படின்னு போகும்போது எவ்ரி திங் மெசஸ் அண்ட் யூ கேன் லிபரலாக கூட நீங்கள் டைம் யூஸ் பண்ணோம். நான் ஃபஸ்ட்டு 1 month ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், செகண்ட் மந்த்தில் வந்து நான் கொஞ்சம் என் ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணி நான் டெஸ்ட் எழுதுறேன், ஃபைனலாக நான் வந்து டெஸ்ட் நிறையா எழுதுறேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. பட் திங் இஸ் யூ ஹவ் டு ஃபாலோ தட் ப்ராப்பர் ஸ்கெட்யூல். அப்படி ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு வந்து யூனோ கிளாஷிங்கிறது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காதுங்கிறது என்னோட ஒப்பீனியன் தெரில. லைக் இட் யூ ஹவ் டு ட்ரை இட் அண்ட் ஐ ஹோப் ஐ மீன் எனக்கு இந்த மாதிரி ஃபீல் ஆகலை பிகாஸ் ஐ வி ஃபாலோ திஸ். நாங்கள் சேர்ந்து படிச்சதான் சொல்கிறேன் வி ஃபாலோ திஸ் ஸோ இட் மை ஒர்க் ஃபார் யூ ஆன்சர் ரைட் அதாவது அப்படி கிடையாது ப்ரோ. அது வந்து நீங்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி டிவைஸ் பண்ணிக்கிறது தான் பெட்டர்.
நான் வந்து ஒவ்வொரு பேப்பருக்கும் ஒவ்வொரு மாதிரி வச்சிருந்தேன். ஜிஎஸ் ஃபோருக்கு வந்து நான் எப்படி பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் ஐ ரைட் ஃபோர் கேஸ் ஸ்டடிஸ், தென் ஐ கம் பேக் அண்ட் ரைட் எயிட் திஸ் திங்ஸ், தென் ஐ கோ பேக் அண்ட் ரைட் டூ கேஸ் ஸ்டடிஸ், தென் மீதி இருக்கிறதுல வந்து ஃபைவ் டென் மார்க்ஸ் முடிக்கணும் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பேன். ஸோ இந்த ஃபைவ் தான் வந்து நம்மளோட லீஸ்ட் ப்ரிஃபர்டாக இருக்கும். அதாவது இதில் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு ஒரு ரொம்ப கம்மியாக தெரியும் அப்படிங்கிற ஒரு லீஸ்ட் ஃபைவ் வச்சுட்டு, கேஸ் ஸ்டடிஸ் வந்து ரைட் யர் ஃபர்ஸ்ட் ஃபோர் பெஸ்ட் கேஸ் ஸ்டடிஸ் வந்து நான் இங்கே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். அதாவது ஃபுல்லாக ரீட் பண்ணிருக்க முடியாது, பார்த்தா ஓகே இதனால் எழுத முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுன்னா, ரைட் யர் ஃபோர் கேஸ் ஸ்டடிஸ் டு த பெஸ்ட், பிகாஸ் யூர் அட்டம்பிங் 80 மார்க்ஸ் ப்ராப்பராக யூர் ரைட்டிங் அண்ட் இஃப் யூ ஸ்கோர் வெரி வெல் அதிலே வந்து ஒரு 45 மார்க்ஸ் கிட்ட வரைக்கும் யூ கேன் ஸ்கோர் and you have to do justice. 45 marks vandhuchu appadina you have so much marks in your hand, adhu nee and 8 questions undu average ah panna kuda you can easily touch 90. So on the first on the four undu romba important, you have to complete it within I forgot that evlo time vandhuchu na yaavu illa romba naal adhu eludhi 1 year kitta aagum bodhu na timings la marandhuchu, but nee calculate panni vechukonga 14 minutes la or stop aachu. கரெக்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஒன் ஹவர் கிளாஸ் இஃப் யூ ரைட் த ஃபோர் கொஸ்டின்ஸ் தட் வில் பி அ பிக் ரிலீஃப். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி டிவைஸ் பண்ணிக்கோங்க. தட் இஸ் டோட்லி யூனோ பர்சனல் ஒன். இது வந்து நான் ரெண்டு மூணு ஒரு ரெண்டு டெஸ்ட் எழுதி தப்பாகி எனக்கு டைம் முடிச்ச அப்படியா போய் இதுக்கப்புறம் கைடன்ஸ் கேட்டு சரி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது இது மாதிரி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மென்டார் சொன்னார். சொன்னதுனால எனக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அது ப்ரைட் ஒர்க். ஸோ இட் ஐ லுக் இட் அப். இந்த மாதிரி யூ கேன் ஹாவ் யர் ஓன் பர்சனல் ஸ்ட்ராட்டஜிஸ். அதே மாதிரி அட்டெம்பிங் ஆல் கொஸ்டின்ஸ் சொல்லுவாங்க, பட் தட் ஐ நோ மா மார்க் இஸ் ஐ மீன் திஸ் இஸ் த பர்சனலி ஐ அட்டெண்ட். நான் வந்து ஃபர்ஸ்ட் எழுதின டெஸ்ட் தான் எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணணும்னு நினச்சி ஐ காட் வெரி லோ மார்க்ஸ் லைக் மார்க் டெஸ்ட்ல. சரி அப்போ ஒய் நாட் யூனோ ஃபோக்கஸ் ஆன் குவாலிட்டி ரேதர் தன் குவான்டிட்டி. ஐ கேன் யூனோ அஃபோர்ட் டு லூஸ் ஒன் கொஸ்டின் பட் ஐ ஸ்டில் ஆன்சர் த அதர் கொஸ்டின்ஸ் யூனோ த பெஸ்ட் பாசிபிள் வே தட் ஐ கேன் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது எனக்கு வந்து அது ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆச்சு. தெரியாத கொஸ்டின் நான் விட்டுட்டு ஸோ மெயின்ஸ்லேயே வந்து நான் எழுதும்போது ஐ அட்டன் 19 கொஸ்டின் சொல்லி ஜிஎஸ் ஒன்ல அட்டன் 19 சொல்லி ஜிஎஸ் டூ அட்டன் 18 கொஸ்டின் சொல்லி ஜிஎஸ் த்ரீ ஆல்சோ ஐ லெஃப்ட் ஒன் கொஸ்டின் ஜிஎஸ் ஃபோர் ஆல்சோ ஐ லெஃப்ட் ஒன் அண்ட் ஆஃப் கொஸ்டின் ஆல்சோ அண்ட் இட் ஹஸ் யூனோ ஒர்க் ஃபார் மீ அண்ட் யூனோ பீப்புள் டெல் தட் யூ ஹவ் டு அட்டன் 20 கொஸ்டின்ஸ் அப்படின்றது பட் ஐ டிட் ட்ரை இட் நாட் தட் நான் டேரக்டாக இது வந்து ஐ டிட் ட்ரை இட் இட் இஸ் ஒர்க் அவுட் ஃபார் மீ ஸோ ஐ அட்டன் ஐ சோஸ் அன் ஆப்ஷன் தட் ஆக்சுவலி யூனோ ஐ ஃபவுண்ட் இட் பெனிஃபிஷியல் நாட் தட் இதில் எனக்கு நல்ல மார்க் வந்துச்சுன்னு இல்லை நான் அப்போ எழுதுறத விட அதில் 67-70 வந்துருந்துச்சுன்னா இது எழுதும்போது எனக்கு ஒரு 85-19 வந்துச்சு மார்க்கு. ஸோ இது வந்து நான் லைக் ஒரு கொஸ்டினுக்கு நான் அதிகமாக ஜஸ்டிஸ் பண்ணால் எனக்கு இன்னும் பெட்டராக மார்க் வருது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச போது ஐ சூஸ் திஸ் அவ்வளோ. ஸோ இது எல்லாமே வந்து பர்சனலாக நீங்கள் உங்களுக்குன்னு யூ ஹவ் டு யூ நோ ட்ரையல் அண்ட் எரர்ல நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி டிவைஸ் பண்ணிக்கிற ஸ்ட்ராட்டஜி தான். அவ்வளவுதான் தட் இஸ் த ஃபர்ஸ்ட் திங். நெக்ஸ்ட் திருத்துறது வந்து ஸ்டார்டிங் வந்து திருத்த மாட்டேன் திருத்துறாங்கன்றது கிடையாது. வி டோன்ட் நோ ஹவு இட் கோஸ் பட் இட் இஸ் மை பர்சனல் ஒப்பீனியன் தட் தே டோன்ட் யூனோ கரெக்ட் ஃப்ரம் ஸ்டார்டிங். கண்டிப்பாக வந்து எக்ஸ்பர்ட் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் வைஸ் தான் வந்து கரெக்ஷன் நடக்குங்கிறது என்னோட ஒப்பீனியன். அது எப்படி இருக்கும்னு தெரியல பட் அது என்னோட ஒப்பீனியன். அதனால இந்த ஸ்டார்டிங் வந்து திருத்துவாங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டு கொஸ்டின் நல்லா எழுதுவோம், கடைசி கொஸ்டின்லாம் விட்டுறலாம், கடைசி கேஸ் ஸ்டடிலாம் விட்டுறலாம் அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க. உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக தெரிஞ்ச கொஸ்டினா ரொம்ப நல்லா எழுதுங்க. அதனால ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வரும் தட் யூ ஆர் டூயிங் த பேப்பர் ரீலி வெல் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சுனாலே அடுத்த கொஸ்டின்ஸ்லாம் சம்மோ யூ யூனோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக போயிடும். பட் இனிஷியலாகவே பேப்பரை பார்த்துட்டு நான் வரிசையை எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லி எழுதும்போது எனக்கு இது ரெண்டு மூணு கொஸ்டின் கன்ஃபார்ம் தெரியல அப்படின்னு சொன்னும்போது யுவர் கான்ஃபிடன்ஸ் லெவல் கோஸ் டவுன், யுவர் ஃப்ளோ கோஸ் டவுன், எவ்ரி திங் கோஸ் டவுன் அண்ட் யூனோ அந்த பேப்பர் யூனோ டர்ன்ஸ் அவுட் பேட். அதனால அந்த ஃபர்ஸ்ட் இது பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் 1 hour is very crucial. The first 1 hour of your exam, do the best you can. So, mind la unda 1 hour mattum vechukonga avladhan. Enga indha fucking andha 1 hour eduppa adhu adha mattum na yosikave maten. Ipo enga question paper eduthu na konna naalukku appra address book paakumbodhu andha first attempt first na question paper paathu
ஒரு 7 or 6 क्वेश्चन தான் நான் டிகே பண்ணிருக்கேன் எனக்கு இவ்வளவு தான் தெரியும் அப்படி சொல்லி நான் அவ்வளவு தான் டிகே பண்ணிருக்கேன் बिकॉज அதுதான் எனக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் 1 ஹவர்க்கு நான் கான்ஃபிடன்ட்டா இருந்தது அந்த செட் ஆஃப் क्वेश्चंस தான் அது வந்து பெஸ்டா பண்ணிட்டீங்க அப்படினா the rest 2 hours will be very easy for you don't go by order alone don't go by order I mean it is it's all personal okay so I am not you know affirmative on either statement or I'm just saying everything on a personal level don't go by order choose the questions that you want to write that you actually enjoy writing jaliya ungal pidichirukke adha pathi eluthuvom engala neat ah present panna mudiyum and the question and the confident questions la na page kadaisi varaikum eluthen kadaisi varaikum conclusion la nalla therusa alaga kadaisi varaikum eluthen confident the question that I am very confident in nalla neat ah present pannuva you nee 9 minutes time vechirukinga appadina oru I mean oru question ku 9 minutes vechirukinga 9:30 9:35 varaikum poite okay na oru 5 10 mark la compromise pannikiren appadina oru chinna idu kuda you can you know make but that should be in the questions that are very confident and you know that you have the stuff adhaadu idu vandha na romba quality ah present panniten unga confidence undu ungalku varum adhu mock test neenga eludhumbodhu ungalku feel aagum நாம பேப்பர் முடிக்கணும்னு எழுதும்போது யூ மைட் லூஸ் அவுட் ஆன் குவாலிட்டி. மூணாவது அப்போ எக்ஸாம் கண்டினியூஸா டிஎஸ் ஃபுல்லா நாம ஸ்கூல் கண்டினியூஸா எப்படி அத ஹேண்டில் பண்றீங்க? டெய்லி காலையில வந்து காலையில வந்து எழுதணும். ஆமா. சோ அந்த பீல் திருப்பி படிக்கணுமா? திருப்பி நம்ம ரெஸ்ட் எடுக்கணுமா? என்ன என்ன பண்ண முடியும் அப்போ? சரி முன்னாடியே செட்டப் ப்ரிப்பேர் பண்ணி ஓகே டேட்டா ஃபார்ம் எழுதணும் தான் இல்ல இல்ல நோட்ஸ் தான் வச்சிருக்கோம் ப்ரோ. நோட்ஸ் தான் திருப்பி பார்த்து தான் போணும். எனக்கு பர்சனலா நான் மெடிடேஷன் பிராக்டிஸ் பண்ணுவேன் ஸோ எக்ஸாம் முன்னாடி ஒரு எக்ஸாம்க்கு அப்புறமும் மெடிடேஷன் பண்ணிட்டு போவேன் ஸோ அது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு ஸோ நீங்க மெடிடேஷன் இஃப் யூ ஆர் இன்ட்ரஸ்டட் நான் திருப்பி நம்ம லாஸ்ட் டைம்ஸ் திருப்பி படிக்கிற மாதிரி நைட் வந்து போஸ்ட் திருப்பி ரீட் ஆமா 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 அப்படியே வெளியே வெளியே படிக்கிறதெல்லாம் அதான் சொல்றேன் எனக்கு வந்து GS3 க்கு அப்படினா எனக்கு 4 டீச்சர்ஸ் GS3 ஒரு 5000 டீச்சர்ஸ் நடத்திப்பாங்க சொன்னா அந்த 5000 டீச்சர்ஸ் ஒரு நோட்புக் மட்டும் தான் டேபிள்ல இருக்கும் நான் அடுத்து நான் GS3 எழுத போறேன் அப்படினா அந்த கிளாஸ் நோட்ஸ் மட்டும் தான் நான் கொஞ்சோண்டு தனியா ப்ரிப்பேர் பண்ணிருப்பேன் அதையும் ஈ நோட்ஸ் வந்து நான் பிரிண்ட் அவுட் எடுத்து என் நோட்புக் கூட அட்டாச் பண்ணி வச்சிருவேன் சோ எனக்கு அந்த நோட்புக் மட்டும் தான் அதுல நான் ஆல்ரெடி பார்ட்டிசிபேட்ஸ் வச்சு ஹைலைட் பண்ணி எது தேவையோ அது மட்டும் இருக்கும் அப்படியே ஹைலைட் பண்ணது மட்டும் திரும்பி பார்த்துட்டு டக்கன் திரும்பி பார்த்துட்டு போயிடலாம் அவ்வளவுதான் சோ பேசிக்கா த லெசர் த சோர்ஸ் யூ ஹேவ் த பெட்டர் யூ கேன் ரிவைஸ் இட் அது யூ மைட் ஹவ் நோன் யூ நோ ஆல் ஆஃப் அஸ் த பெட்டர் த மெட்டீரியல் லெசர் த மெட்டீரியல் மோர் த ரிவிஷன் இஸ் ஆல்வேஸ் பெட்டர் தென் மோர் மெட்டீரியல் லெஸ் ரிவிஷன் அது யூ ஆல் மைட் நோ அண்ட் இவ்வளவு போதும் அப்படின்றதுல வந்து நம்ம கான்ஃபிடென்ட்டா இருக்கணும் அதாவது இப்போ நான் ஒரு டாபிக் ஒரு மெயின்ஸ் ஒரு டாபிக் எடுத்து நானா எனக்கு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா எனக்கு இவ்வளவு போதும் அப்படிங்கறதுல வந்து யூ ஃபர்ஸ்ட் நமக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கணும் கான்ஃபிடென்ட்டா இருந்துட்டு என்னதான் கேளுங்கடா நான் இதான் எழுத போறேன் எனக்கு எழுதுவேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்குன்னு நான் கண்டெக்ஸ்ட் ஆஃப் த க்வெஸ்சன் வந்து டிவேட் ஆகும்ன்றது சொல்லல பட் ஐ ஷுட் பி கான்ஃபிடென்ட் இன் வித் மை ப்ரிப்பரேஷன் சோ தட் ஐ கேன் ஆன்சர் த க்வெஸ்சன் தட் இஸ் யூ நோ புட் ஃபோர்த் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யூ வித் வாட் எவர் லிமிடெட் நாலேஜ் தட் யூ ஹேவ் because the other candidates are also going to have the same amount of knowledge so just because you are lacking on confidence you shouldn't lose out to you know the other guy next to you and the strategy he is good for yes we have attended class sana vandu we don't have no one something or what can we do what can we do okay net la vandu na லைக் ஃபோரம் விஷன் இல்லை ராஜராம் அவங்களோட டீச்சர்ஸோட கிளாஸ் நோட்ஸ் நிறைய பேர் அப்லோட் பண்ணியிருக்காங்க யூ கேன் லுக் ஃபார் தட் நான் கொஞ்சம் எத்திக்ஸ்லாம் சில கிளாஸஸ் தட் டைம் மிஸ் அவுட் ஆன் அதெல்லாம் நான் அந்த மாதிரி எடுத்து தான் படித்தேன் தட் இஸ் ஒன் ஸ்ட்ராட்டஜி அண்டு என்னால் நான் பண்ண தான் சொல்ல முடியும் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணவங்களை பற்றி எனக்கு தெரியல ஸோ ஐ வுடன் யூனோ நான் தப்பாக சொல்லிடக்கூடாது அவங்களுக்கு நான் என்ன பண்ணேன்றதை சொல்ல முடியும் பட் அவங்க அப்படி கிளியர் பண்ண ஒருத்தவங்க சொன்னால் யூனோ அவங்க என்ன பண்ணாங்கிறது பெட்டராக இருக்கும் ஒரு ஆப்ஷன் வந்து நீங்க நெட்ல அந்த மாதிரி கிளாஸ் நோட்ஸஸ் நான் நிறைய பேர் அப்லோட் பண்ணியிருக்காங்க இப்போ லாஸ்ட் இயர் ரேங்க் ஒன் வாங்கினவர் தான் அப்லோட் பண்ணியிருக்காரு அவரோட வாஜிராம் கிளாஸ் நோட்ஸ் ஃபுல்லும் அப்லோட் பண்ணியிருக்காரு ஸோ அந்த மாதிரி எடுத்து படிக்கலாம் தட் இஸ் ஒன் ஆப்ஷன் தட் இஸ் த ஒன் திங் ஐ கேன் டெல் கிளாஸ் நோட்ஸ் என்ன செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பத்தி எனக்கு அவ்வளோ ஐடியா நான் பண்ணது இல்லை அதனால ஐ கேன் நாட் கமெண்ட் ஆன் தட் ஆல்சோ இட் வுடன் பி ஜஸ்ட் டு யூ ஏஆர்சி ரிப்போர்ட் வந்து எப்படி ஜஸ்ட் முன்னெடுத்து படிச்சீங்களா இல்லை நான் படிக்கவே இல்லை அது எத்திக்ஸ் அந்த புக்ல இருந்து கொஞ்சோண்டு எங்கயோ அந்த கீவேர்ட்ஸ் மாதிரி இருக்கும் அனகிராம் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க இப்போ RATER மாதிரி அனகிராம் இருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி ட்ரான்ஸ்பரன்சி எஃபிஷியன்சி ரிலையபிலிட்டி என்ன क्वेश्चन கேட்டாலும் ரேட்டர் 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 ஞாபகம் வச்சுக்கோங்க அவ்வளவுதான் என்ன கேட்டாலும் தெரியும் அவ்வளவுதான் சோ இதெல்லாம் ஆக்ரானிம்ஸ் வச்சுக்கோங்க அதே மாதிரி ரேட்டர்ங்கிறது ஒரு கீவேர்ட் எனி எத்திக்ஸ் क्वेश्चन யூ ஆஸ்க் யூ கேன்
ethics or governance question, you can definitely say reliability. You can definitely say accountability, transparency, efficiency, reliability. If artificial intelligence, for your question, what is the advantage of artificial intelligence in governance? Or you can, these five will be your sub-headings. And you can give examples for each. You are done with your 10 mark question, that is all. So, examples na, idhila vandhu prepare la panna thevai. Like, andha mari, second year report a padikkavela appadina, adhu enna irukkungiradhukku vandhu na acronyms and keywords la prepare panni vechiten. Na andha report poi actually padikkala. But I prepared what, you know, the main ana keywords enna, enna enna ideas adhu irukku appingiradhukku, I had my, you know, keywords, and the acronyms, andha mari vechittu you can easily prepare. அப்புறம் மாடர்ன் ஹிஸ்டரியோட ரிவிஷன் டெஸ்ட்னு சொல்லிட்டு அது பார்ட் பார்ட்டாக ரெண்டு பார்ட் டெஸ்ட் எழுதிருக்கோம் அப்படின்னா ஒரு மாடர்ன் ஹிஸ்டரி ஃபுல் டெஸ்ட் எழுதுவோம். ஸோ எங்கள் கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வி டிசைட் பட் வி மேக் ஷூர் தட் வி கம்ப்ளீட்டட் ஒன் வீக்கில் ஒரு டூ டெஸ்ட் எழுதுவீங்களா? த்ரீ வச்சுக்கலாம், த்ரீ கூட வச்சுக்கலாம். ஏன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து ரிவிஷன் தான். ஸோ ரிவைஸ் பண்ணும்போது டெஸ்ட்டில் ஒரு இம்பார்ட்டன்ட் இது என்னன்னா, நீங்கள் டெஸ்ட் ஆன்லைனில் எழுதுறீங்களா இல்லை ஆஃப்லைன்? ஆஃப்லைன் ஆஃப்லைன் தான் எழுதுறீங்க. கீ எப்படி கொடுக்குறாங்க உங்களுக்கு? பின்னாடியே அட்டாச் ஆயிருக்காங்க அந்த மாதிரி தானே? எழுதி வச்சிருக்கேன் ஸோ எனக்கு வேற எதுவுமே பார்க்கணும். அந்த கொஸ்டினை பார்க்கும் போதே ஓகே, அதை மாதிரி ஒரு 3000 கொஸ்டின்ஸ் லைக் டூ டேஸ்ல யூ கேன் 30 ஈஸிலி டூயிங் 3000 கொஸ்டின்ஸ் அண்ட் யூ நோ யூ வென் யூ சீ இட் யூ நோ ஓகே இதை வந்து நான் இப்படி கிராக் பண்ணேன், இதோட இந்த ஃபேக்ட்ஸ்லாம் இருக்கு அதெல்லாம். ஸோ இஃப் யூ டூயிங் இட் வெல் அண்ட் குட், இஃப் நாட் யூ கேன் ட்ரை ரைட்டிங் வாட் ஐ மீன் வாட் த கொஸ்டின் இஸ் அபவுட் நியர் த கொஸ்டின் இட்செல்ஃப். ஸோ ஃபைனலி வென் யூ ஆர் கோயிங் ஃபார் ப்ராப்ளம்ஸ் யூ கேன் ஜஸ்ட் லுக் அட் த கொஸ்டின்ஸ் அலோன், யூ டோன்ட் ஹேவ் டு லுக் அட் த ஆன்சர்ஸ், யூ ஜஸ்ட் ஹேவ் டு லுக் அட் த கொஸ்டின்ஸ் and the logic that you used to crack the question. Interview process with me, what kind of questions you faced? I attended TC Anand's board. Okay, so he's a new member in UPSC. This is the first time he's sitting for UPSC interviews. He didn't even take for forest service candidates. So, you don't know about the board, you don't know how he scores you, you don't know, I mean, what kind of questions he asks. Because you can somehow predict, if Basi sir will sell a board, they will definitely grill you, you know, knowledge. I don't know what knowledge is. And I was also, I went inside, came out, and then I saw the board. Okay. So, a lot of people who attended TC Anand sir's board this time have told that the interviews are very, very short. Ellarkume romba short. Like, oru board thanithiya okandirukom. So, enga board la vandha na 50 candidate ulla pombodhu andha board la oru moonu per dhaan vechirukanga. Andha mari aichu. So, enga board la romba fast ah interview mudinjuchu. And its questions were very, very general and DAF, nama DAF fill pannala, DAF la irundha vandhuchu. Na vandhu ipo formula 1 top line potrenden. So, formula 1 pathi ketanga. Na mechanical engineering la ஃபார்முலாவில் உள்ள ஏரோடைனமிக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இட் வாஸ் வெரி சிம்பிள் தான், ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் பற்றியோ கவர்னன்ஸ் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. ஐ வாஸ் நாட் வெரி கம்ஃபர்டபிள் இன் ஆன்சரிங் தட். நான் வந்து லைக் மேலப்ப சொன்னேன் சூப்பர்ஃபிஷியலாக ஆன்சர்டு, பிகாஸ் இட் வாஸ் வெரி காம்ப்ளெக்ஸ் கொஸ்டின். லைக் பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் வந்து பியூரோக்ராட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ யூ திங்க் பொலிட்டிஷியன்ஸ் ஹாவ் அ சேவ் ஓவர்
bureaucrats, and if you are in a position, what will you do again? So, unless and until you are into the service, you don't know what exactly the reality is. So, based on your opinion, I cannot, you know, take a stand in. நம்ம தியரட்டிக்கலாக படித்தது நான் சொன்னேன் லைக் ஐ சேட் அல்டிமேட்டாக யூ யூனோ பியூரோக்ராட்டிக் எக்ஸிக்யூட்டிவ் இஸ் சப்பார்டினேட் டு அ பொலிட்டிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் ஸோ அந்த ஃபேக்டர் மார்க்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அட் த சேம் டைம் தே ஷுட் பி கோஆர்டினேஷன் அண்ட் யூனோ கொலாபரேஷன் பிட்வீன் த போத் டு அச்சீவ் த டிசைர்ட் ரிசல்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டேன் லைக் யூ ஷுட் சே சம்திங் வெரி கான்ட்ரவர்ஷியல் ஆல்சோ இன் தட் இது அதுக்கப்புறம் தி ஸ்டாப் க்வெஸ்சன் ஐ மீன் தி ஸ்டாப் த க்வெஸ்சன் ஆன் கவர்னன்ஸ் தென் இட் கேம் டு work experience is not, they will definitely ask you work experience, but since I didn't, you know, fresh out of college or being another, the only thing that they ask, I mean, to know about me, they can ask is the one that I did in college. Another mechanical engineering, technology, like artificial intelligence, another question I got. So it was very, you know, general questions, philosophical level, they didn't say, destiny, now they meditation practice, so they asked me like, destiny, na inna, do you believe in it? மெடிடேஷன் எப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற யாருக்கோட இது ஸோ ஹவு ஹஸ் இட் இஸ் ஹெல்ப் யூன் லைஃப் இட் வாஸ் வெரி யூனோ வெரி சிம்பிள் கைண்ட் ஆஃப் இன்டர்வியூ கம்பேர்ட் டு த ரெஸ்ட் ஆஃப் த கேண்டிடேட்ஸ் அண்ட் ஐ வாஸ் ஆல்சோ நாட் யூனோ வெரி கான்ஃபிடன்ட் கம்மிங் அவுட் பிகாஸ் க்வெஸ்சன்ஸ் வெரி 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 யூனோ 12 to 15 க்வெஸ்சன்ஸ் தான் கேட்டுப்பாங்க மற்றவங்கலாம் வெளியே வரும்போது 30 அவ்வளோ க்வெஸ்சன்ஸ் கேட்குறாங்க எனக்கு வந்து ஹவு குட் ஐ ஹவ் டன்ங்கிறது எனக்கு தெரியல பட் அண்ட் டு வாட் லெவல் தே ஹவ் நோன் மீ வித் தீஸ் வெரி ஃபியூ க்வெஸ்சன்ஸ்ங்கிறதும் வந்து ஐ வாஸ் ஏபிள் டு ப்ரெடிக்ட் So it was a, you know, very, ரொம்ப கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் தான் வந்தேன் பட் அண்டில் மை மார்க்ஸ் ஆர் அவுட் ஐ டோன்ட் நோ ப்ராப்ளி அண்டில் மை மார்க்ஸ் ஆர் அவுட் ஐ கேன் கமெண்ட் ஆன் ஐ ஃபெல்ட் ஐ ஹேட் அ மிக்சட் ஒப்பீனியன் தான் எனக்கு இன்டர்வியூலேருந்து வெளியே வரும்போது சரி தேவா நம்ம டெக் நம்ம பேக்ரவுண்டை பற்றி கேட்டுருக்காங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பற்றி கேட்டுருக்காங்க ஸோ அது நம்ம நல்லா ஆன்சர் பண்ணுவோம் ஸோ தே வுட் ஹேவ் தே வுட் ஹேவ் அ யூனோ கன்சிடர் குட் ஒப்பீனியன் இருந்துச்சு பட் ஒரு பேசிக் ஒரு கவர்னன்ஸ் கொஸ்டின் வந்து பியூரோக்ராட்டிக்காக அப்ரோச் பண்ணலையோ அப்படிங்கிற டவுட்டும் இருந்துச்சு என் மைண்டில் ஸோ இட் இஸ் மிக்சட் அப்படி லக்கிலி திங்ஸ் ஆர் கவர் அவுட் குட் பட் அதர் போர்ட்ஸ் ஆனால் லைக் மாக் இன்டர்வியூஸ் மாக் இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க இஃப் செலக்ட் பண்ணிட்டு மாக் இன்டர்வியூஸ் நிறைய அட்டன் பண்ணுவீங்க மாக் எப்படி கேட்குறாங்களோ கேட்பாங்களோ அதே மாதிரி தான் அதர் இன்டர்வியூஸ் நான் அதர் இன்டர்வியூ போர்ட்ஸோட டிரான்ஸ்கிரிப்ட்லாம் படித்து பார்த்தேன் இட் இஸ் மோர் ஆர் லெஸ் சிமிலர் டு வாட் த யூனோ மார்க்ஸ் மார்க்ல கேட்குற மாதிரி தான் கேட்குறாங்க எனக்கு வந்து மார்க் மை இன்டர்வியூஸ் நாட் ஆக்சுவலி வெரி சிம்பிளர் டு மை மார்க் இன்டர்வியூஸ் மார்க்ல வந்து ரொம்ப என்ன டீட்டெயிலாக இந்தியா ரஷ்யா ரிலேஷன் சொல்லி அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க ஜிடிபி தமிழ்நாடு ஜிடிபி என்ன மதுரையில் என்ன ஃபேமஸ் அந்த மாதிரி இருந்துச்சு மை மார்க் அப்படிதான் வந்து நிறைய பேருக்கும் இருந்திருக்கு எனக்கு வந்து இவர் புது பர்சன் அண்டு அப்படிங்கிறனால மை இன்டர்வியூஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பட் லேர்னிங் வந்து பேசிக்கா தான் ரொம்ப ஹோலிஸ்டிக்கா வச்சுக்கோங்க எல்லா இடத்துலயும் ஏதாவது கத்துக்க முடியுமான்னு பாத்துட்டே இருந்தேன் சோசியல் மீடியா யூஸ் பண்றீங்க படம் பாக்குறீங்க பாடி கேக்குறீங்கன்னு கூட இது எப்படி இன்னொன்னு இம்பார்ட்டன் பாட்காஸ்ட் இஃப் யூசிங் ஸ்பாட்டிஃபை எதாவதுனா பாட்காஸ்ட் கேளுங்க லைக் சும்மா சாப்பிடும் போது தூங்குறதுக்கு முன்னாடி அதான் பாட்காஸ்ட் வந்து இதுல வெரி குட் பாட்காஸ்ட் அதாவது எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் லைக் பொலிட்டிக்கல் ஸ்காலர்ஸ் எக்கனாமிஸ்ட் அவங்களாம் வந்து பேசுவாங்க அதெல்லாம் வந்து யூபிஎஸ்சிக்காகன்னு இல்லை ஜென்ரலாக நம்ம அவேர் ஆக்கிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கலாம் செகண்ட்லி இட் வில் டெஃபினெட்லி ஹெல்ப் இன் யூபிஎஸ்சி அண்ட் யூ வாண்ட் ஃபீல் அன்ப்ரொடக்டிவ் ஆல்சோ நிறைய வாட்டி நம்ம ஃபீல் பண்ணுவோம் அன்ப்ரொடக்டிவாக இருக்கும் நம்ம படிக்கணும்னு நினச்சோம்னா படிக்க மாட்டோம் அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகும் அப்போலாம் வந்து சும்மா பஸ்ஸில் போகும்போது மெட்ரோவில் போகும்போது டெல்லி மெட்ரோவில் போகும்போதுலாம் சும்மா பாட்காஸ்ட் கேட்டே போனீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பாட்காஸ்ட் இஸ் அ வெரி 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 குட் சோர்ஸ் ஆஃப் knowledge as well as, you know, time pass, I mean, to keep you engaged on the podcasts are very good medium. There are very, very good, good podcasts. History option under keynotes come here. Chuma world history, there are other podcasts about it. You can see some of the you don't have to consciously, you know, engage yourself into learning. But subconscious are not there for the process. So podcast is a very, very good medium. And that's why, you can, you know, keep yourself updated, aware, and informed about what you can do. Whatever source is possible, other than the red to go on. For our mock essay, I'm a tennis pop fan. So, mock essay, I'm a final
கன்க்ளூஷன் வந்து ஃபெடரர் சொன்ன ஒரு ஒரு ஸ்பீச் கோட்ஸ் ஃபைனல் மேட்ச்ல சொன்னது அப்படி எழுதி வச்சுருந்தேன். அவங்க வந்து கன்க்ளூஷன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ எங்கெங்க இருந்து உங்களால் இது கேதர் பண்ண முடியுதோ, லிங்க் பண்ணி வச்சுக்க முடியுதோ மைண்ட்ல, எங்கெங்க இருந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்கோ எல்லாத்தையும் அந்த பேப்பர்ல எப்படியாவது கொண்டு வந்துங்க. நீங்க கான்சியஸா இது நான் இதை நோட் புக் பண்ணிக்கலாம் நோட் பண்ணிக்கணும் அப்படி சொல்லல. ஜஸ்ட் கீப் யுவர் செல்ஃப் இன்ஃபார்ம்ட் அண்ட் ஒரு எக்ஸாமுக்குன்னு போகும்போது பி வெரி ஓபன் ஹோலிஸ்டிக்கா யூ நோ சம்திங்ஸ். அதை நான் எப்படி லிங்க் பண்ணி என் பேப்பர்ல கொண்டு வரேங்கிறது வந்து கான்சியஸா ட்ரை பண்ணீங்கன்னா அது நான் அவ்வளவு வந்து அது அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் தேர் ஆர் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸு. அண்டு ராபின் அவர் லாஸ்ட் டெஸ்ட் எழுதும்போது ஐ டென்ட் ஃபோக்கஸ் ஆன் தட் சம். பட் இந்த வாட்டி கொஸ்டின்ஸை பார்த்துட்டு லைக் என்ன சொல்கிறது, கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கே வந்து ஜிஎஸ் மூலமாக கஷ்டமாக இருந்துச்சு. நான் கொஸ்டினே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத போது நான் கீவேர்டை வச்சு அனலைஸ் பண்ணி எனக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சது வந்து இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அதுக்கு நம்ம தெரிஞ்சது எழுத முடியுமாங்கிறது தான் என்னோட ஃபர்ஸ்ட் தாட்டாகவே இருந்துச்சு. இந்த கொஸ்டினுக்கு இப்படி கேட் ஏன் இதான் கொஸ்டின், இதுக்கு வந்து நம்ம கிரிட்டிக்கலாக அனலைஸ் பண்ணுவோம் அனலைஸ் பண்ணுவோமாங்கிற அளவுக்குலாம் என்னால் யோசிக்கவே முடியல. பிகாஸ் தி கொஸ்டின்ஸ் ஆர் தட் டிஃபிகல்ட், எஸ்பெஷலி ஜிஎஸ் 2 ஆர் 3 அண்ட் ஆல் தே ஆர் வெரி டிஃபிகல்ட். ஜிஎஸ் 1 வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போ இன்னும் ரேட்டு கேட்டால் நான் லிஸ்ட் பண்ணேன், கிரிட்டிக்கல் அனலைஸ்னா கொஞ்சம் கிரிட்டிசிசம் எழுதுனேன். ஜிஎஸ் 1 தட் பேசிக் திங்ஸ் ஃபாலோ பண்ணும், கிரிட்டிக்கல் அனலைஸ்னா கண்டிப்பாக கிரிட்டிசிசம் இருக்கும், அது இல்லாமல் ஆன்சர் இருக்கக்கூடாது. பட் ஜிஎஸ் 2 எக்ஸ்பிளைன் அப்படின்னா சும்மா ஒரு என்ன சொல்றது, ஒரு குழந்தைக்கு சொல்ற மாதிரி இதுதான் இது இதான் இது அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். என்னும் ரேட்னா யூ ஹவ் டு புல்லட் பாயிண்ட்ஸ், அதான் இன்னும் நம்பர் போட்டு எழுதுறது, இதெல்லாம் பேசிக் கிரிட்டிக்கல் அனலைஸ் இதெல்லாம். அது நான் ஜிஎஸ் 1 ஐ வாஸ் கொஞ்சம் ஏபிள் டு ஃபாலோ. பட் ஜிஎஸ் 2-3 எனக்கு வந்து தி ஃபர்ஸ்ட் கன்சர்ன் ஃபார் மீ வாஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் வாட் தி க்வெஸ்சன் டிமாண்ட்ஸ். அண்ட் டெஃபினட்டா அந்த க்வெஸ்சன் டிமாண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கே டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த க்வெஸ்சன் இவ்வளோ கஷ்டமான க்வெஸ்சன் நமக்கு தெரிஞ்சது கொஞ்சமாக தான் இருக்கும், அதை ப்ரெசென்ட் பண்ணணும். தட் வாஸ் மை செகண்ட் கன்சர்ன். அவ்வளோதான் தவிர நான் இதை கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதணுமா, இதை வந்து எனுமரேட் பண்ணணுமா, இதை அனாலிட்டிக்கல் எழுதணுமாங்கிறது வந்து ஹானஸ்டா எனக்கு This thing as well, actual exam as well. They want their question paper to be completely different from whatever that is available in the market. That is what they are aiming for. And rules laws, executive orders alam prelims ekhe paam, yaar expect paana. Or statute illa ma, or executive rules important alam prelims ekhe paam, no one would have expected. But they still, executive orders la kekar alavukku, they have come api na, they don't want, you know, the conventional way of questioning you. They want something very different and they want you to be, you know, very active in it. Okay. Anything else that you want to ask? Current affairs lo prelims ki kada current affairs lo question on the issue lo focus pannadha illa issue lo background lo focus pannadha, like for example OPEC pathi or issue varudha, okay, questions on the OPEC pathi issue lo focus pannadha illa OPEC organization lo focus pannadha, like history of OPEC members yaarla. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து அந்த ஃபேக்சுவலா கேட்காம தே ஆர் மூவிங் டுவர்ட்ஸ் யூனோ இஷ்யூ பேஸ்ட் க்வெஸ்சன்ஸ் தான் தே ஆர் ஆஸ்கிங். அதுக்காக நம்ம பேக்ரவுண்ட் இக்னோர் பண்ணிருந்தோம்னு கிடையாது. ஸோ அது நான் சொன்னேன், ஐ ஃபாலோ விஷன் மாடியூல்ஸ், விஷன் கரண்ட் அஃபேர்ஸ் ஃபோக்கஸ் பண்ண. ஸோ அது வந்து மந்த்லி மந்த்லி மேக்சின் வரும், ஒரு மந்த்லி மேக்சின். நீங்க சொன்ன மாதிரி ஓபெக் பத்தி இஷ்யூ இருக்கு அப்படின்னா சைடில் குட்டி பாக்ஸ்ல ஓபெக்கோட பேக்ரவுண்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல எது கீவோ அதை மட்டும் ஹைலைட் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் போகும்போது எனக்கு 11 புக்லெட்ஸ் இருந்துச்சு. 11 புக்லெட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் படிக்கும், ஒரு மந்த் முடிஞ்சு அடுத்த மந்த் ஆரம்பிக்கும்போது பழைய புக்லெட் வரும்ல, அதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பென்சில் ரீட் பண்ணி அண்டர்லைன் பண்ணிடுவேன். ஃபுல் ஒரு பென்சில் ரீட் பண்ணி அண்டர் ஒரு வாட்டி, அதே மாதிரி எல்லா புக்லெட்ஸ். செகண்ட் டைம் வந்து பென்சில் ரீட் பண்ணதை மட்டும் படிச்சு ஹைலைட் பண்ணிக்கோங்க. தேர்ட் டைம் வந்து ஒரு ஸ்டார் மார்க் ஏதாவது போடுங்க, இல்லை இன்னொரு வாட்டி கலர் பென் ஏதாவது யூஸ் பண்ணுங்க. இப்படியே பண்ணி ஒரு 4 ரிவிஷன்ஸ் முடிஞ்சிடும். 4 ரிவிஷன்ஸ் முடிச்சுட்டு 4 ரிவிஷன்ஸ் பண்ணி முடிக்கும் போது நீங்க ஃபைனலா நீங்க அந்த புக்லெட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 15 மினிட்ஸ்ல நீங்க அந்த புக்லெட்டே படிச்சு முடிச்சிடலாம். அந்த 90 பேஜஸ் புக்லெட் வந்து நீங்க 15 மினிட்ஸ்ல ஒருத்தர் பண்ணிடலாம். அப்போ 11 புக்லெட்ஸ் இன்டு 15 மினிட்ஸ், அவ்வளோ அந்த அட்ஜஸ்ட் ஆகிய கரண்டாக பேச அப்படி அந்த மாதிரி சிம்பிளிஃபை ஆகும்.
அப்போ வந்து நீங்க ஓபன் இங்க இஷ்யூ இருக்கும் பேக்ரவுண்ட் இருக்கும் நீங்க ரெண்டையும் இதுல ஒரு ஸ்டார் மார்க் இதுல ஒரு 2-3 ஸ்டார் மார்க்ஸ் போட்டுருப்பீங்க இதுல ஒரு 2-3 ஸ்டார் மார்க்ஸ் போட்டுருப்பீங்க ரெண்டுத்தையும் பார்த்து ஓகே தான் இஷ்யூ தான் பேக்ரவுண்டா அப்படியே போயிட்டு ஸோ அந்த மல்டிபிள் ரிவிஷன்ஸ் தான் உங்களுக்கு கரண்டா பேசு எனக்கு அவங்க டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து இப்படிதான் கேட்கறாங்களாங்கிறது வந்து நம்மளால சொல்ல முடியாது ஏன்னா ஒரு வருஷமும் மாத்திட்டு இருக்காங்க அவங்க எப்படி கேட்கறாங்கிறது என்னால நம்மளால கமெண்ட் பண்ண முடியாது லைக் வியர் ஆல்சோ அப்படின்னா நம்மளும் போய் பார்த்தா தான் தெரியும் அந்த மாதிரி அது சொல்ல முடியாது பட் இது ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் மல்டிபிள் ரிவிஷன்ஸ் வித் த சேம் மெட்டீரியல் கண்டிப்பா அந்த விஷன் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அதே மாதிரி அதுல என்னன்னா இப்போ சாண்ட் மைனிங் கொஸ்டின் தான் இருந்துச்சு நான் விஷன் அது வந்து விஷன்ல வந்து நான் எனக்கு அதை பத்தி விஷன்ல சும்மா ரீட் பண்ணிருக்கேன் அப்படின்னு ஞாபகம் இருந்துச்சு ஆனா அதை பத்தி நான் ஐடியா எனக்கு ஞாபகமே இல்லை அது என்ன இருந்துச்சு அப்படின்னா பட் த தாட் தட் ஓகே இதை பத்தி நான் எங்கேயோ படிச்சிருக்கேன் ஸோ இந்த கொஸ்டினை நான் எழுதிட முடியும் அப்படின்னு வச்சுட்டு ஓகே இந்த கொஸ்டின் நமக்கு தெரியாதுன்னு விடுறத விட சரி இந்த கொஸ்டின் இந்த இதை பத்தி இந்த இஷ்யூ பத்தி நான் எங்கேயோ ரீட் பண்ணிருக்கேன் சரி இதை எப்படியாவது ட்ராக் பண்ணிடலாம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வரும் அது அதனாலதான் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் மாடியூல் வந்து படிக்கிறது வந்து இட்ஸ் ஹெல்ப்ஃபுல் திருப்பி திருப்பி படிக்கிற போது அந்த இஷ்யூ பத்தி நீங்க திருப்பி திருப்பி ரீட் பண்ணிருக்கீங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வரும் சேம் புக்லெட் ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க 11 புக்லெட்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க அப்படியே மெயின்ஸ்க்கும் யூஸ் ஆகும் அப்படியே மெயின்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம் நீங்க அதே இதை எடுத்துட்டு கொஞ்சம் ஹைலைட் பண்ணது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணிட்டீங்கன்னா அதை நீ திருப்பி ஹைலைட் பண்ணது வந்து ஜிஎஸ் மெயின்ஸ்க்கு அப்படியே யூஸ் பண்ணிடலாம் ஒன்றும் டிஃபரன்ஸே இருக்காது ஓகே ஓகே தேங்க்யூ